இதே மாதிரி உங்களுக்கும் மழையில் நனைஞ்சிட்டே ஐஸ்கிரீம் சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்காங்க. முதல்ல ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுனால என்னென்ன பிரச்சனை வருதுன்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். ஐஸ்கிரீமில் இருக்கிற பிரச்சனை என்னென்னா, மோஸ்ட் ஆஃப் தி ஐஸ்கிரீம் பார்த்தோம்னா டைரி ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. அப்படின்னா என்னென்னா பால்லேருந்து எடுக்கக்கூடிய பொருளுங்க. அதனால் அதுவே சில பேர்த்துக்கு அலர்ஜி காஸ் பண்ணும். ரெண்டாவது பிரச்சனை என்னென்னா ஐஸ்கிரீமோட சுகர் கண்டென்ட். ஹை சுகர் கண்டென்ட் எடுக்கிறனால நம்ம ஓரல் பாக்டீரியாவோட எண்ணிக்கை அதிகரிக்கும். அதனால் த்ரோட் இன்ஃபெக்ஷன் கூட வரலாம். மூணாவது பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஐஸ்கிரீமோட லாக்டோஸ் கண்டென்ட். ஹை லாக்டோஸ் கண்டென்ட்னால ஜிஆர்டின்னு சொல்லக்கூடிய அல்சர் தொந்தரவு வரலாம். ஸோ ஐஸ்கிரீமை நாம் எப்படி ஹெல்த்தியாக எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல ஐஸ்கிரீம் எடுத்துக்கக்கூடிய ஃப்ரீக்வன்சி. சில பேர்லாம் பார்த்தோம்னா ஐஸ்கிரீம் டெய்லி எடுத்துக்குவாங்க. அதே மாதிரி ஒரு டைம் அவங்க நான்வெஜ் சாப்பிடும்போதுமே ஐஸ்கிரீம் எடுத்துக்குவாங்க. முதல்ல இந்த மாதிரி ஃப்ரீக்வன்சியை நாம் குறைக்கணும். அடுத்தது நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தோம்னா ஐஸ்கிரீமோட போர்ஷன் கண்ட்ரோல். எந்த அளவுக்கு நம்ம ஐஸ்கிரீம் எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ஸ்மால் சைஸ் கப்பே போதும். ஏன்னா ஒரு ½ கப் வெண்ணிலா ஐஸ்கிரீம்லேயே பார்த்தோம்னா 140 கிலோ கலோரிஸ் கிடைக்கும். அதுலேயே நமக்கு 15 கிராம்ஸ் ஆஃப் சுகரும் இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஐஸ்கிரீமில் ஆட் பண்ணக்கூடிய டாப்பிங்ஸ். அந்த டாப்பிங்ஸ் முடிஞ்ச அளவுக்கு பெர்ரிஸ், ஃப்ரூட்ஸ் இந்த மாதிரி ஹெல்த்தியான டாப்பிங்ஸ் ஆட் பண்ணி உங்கள் ஐஸ்கிரீமை ஹெல்த்தியாக நீங்கள் எடுத்துக்குவேன்.